வெல்கம் டு சின்னாஸ் குக்கிங். நம்ம இன்றைக்கி சின்னாஸ் குக்கிங்கில் மொறுமொறுப்பான முறுக்கு தான் செய்ய போகிறோம். முதல்ல நான் 1 கிலோ அரிசி எடுத்து நல்லா கழுவிட்டு நல்லா வெயிலில் போட்டு கொஞ்சம் நல்லா காஞ்ச பிறகு எடுத்து மிஷினில் அரைச்சின்னு வந்துடலாம். நான் 1 கிலோ அரிசிக்கு 1/4 கிலோ உளுந்து 100 ஒடச்சக்கல்ல எடுத்துருக்கேன். லைட்டாக பொன்னிறமாக வறுத்து எடுத்துகிட்டு அதையும் பவுடர் ஆக்கிக்கலாம். நம்ம மாவு வந்து நல்லா ஜலிச்சிடலாம். ஏன்னா எதனா டஸ்ட் இருந்தால் அது மாவு அப்போ தான் நைஸாக இருந்தால் தான் முறுக்கு நல்லா வரும். நம்ம எல்லா மாவையும் ஜலிச்சு வச்சுக்கலாம். உளுத்தம்பருப்பு ஜெலிக்க வேண்டியது இல்லை, அரைச்சது வெறும் மாவு மட்டும் நம்ம நல்லா ஜெலிச்சு எடுத்துக்கலாம். நம்ம வந்து பவுலில் ஒரு கிணத்துல மாற்றிட்டு அது கூட நம்ம அரைச்ச உளுந்து ஒடச்சக்கல்ல பொடியை கலந்துடலாம். கொஞ்சம் வந்து வெள்ளை எள்ளு தேவையான அளவு, சீரகம் கொஞ்சம் தேவையான அளவு, கொஞ்சம் உப்பு, பெருங்காயத்தூள் கொஞ்சம் போட்டுக்கோங்க. வெண்ணெய் வந்து ஒரு கை அளவு போட்டிருக்கேன், ஒரு 25 கிராம் அளவுக்கு போட்டிருப்பேன். இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம அப்போ தான் அந்த உப்பு வந்து அங்கங்கே நிற்காத நல்லா பிளெண்ட் ஆகும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து விட்டுக்கலாம். கொஞ்சம் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம், அப்போ தான் ஸ்மூத்தாக இருக்கும் மாவு. நல்லா உருண்டை இல்லாத நல்ல மாவு வந்து நல்லா பிசைஞ்சிக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி பிசைஞ்சிக்கோங்க. நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள் மாவு. இந்த மாதிரி பதத்தில் பிசைஞ்சிக்கணும். நம்ம முறுக்கு குழாயில் வந்து இந்த மாதிரி 3 ஹோல்ஸ் இருக்கிற மாதிரி எடுத்தால் தான் மெலிசாக வரும். அப்போ தான் முறுக்கு நல்லாயிருக்கும். இதில் வந்து நம்ம லைட்டாக எண்ணெயோ இல்லை வெண்ணெய் இருந்தால் கூட ஆட் பண்ணிக்கலாம். நல்லா உள்பக்கம் வந்து நல்லா தடவிட்டு இது கொஞ்சம் கொஞ்சமாக மாவு உள்ளே போட்டு பிழிஞ்சு விட்டுக்க வேண்டியது தான். பாருங்கள் இப்போ எவ்வளோ ஸ்மூத்தாக வருது பாருங்கள். இந்த அளவுக்கு மாவு பதம் இந்த அளவுக்கு கரெக்டாக இருந்ததுன்னா முறுக்கு வந்து நல்லா மொறுமொறுப்பாக இருக்கும். இப்போ நம்மளோட முறுக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி லைட் கலரில் எடுத்துக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இதை நான் கையில் உடச்சி காமிக்கிறேன் எந்த அளவுக்கு பொறன்னு இருக்குதுன்னு பாருங்கள். பாருங்கள் எல்லாமே வந்து நல்லா பொறன்னு இருக்குது. அழுத்தி பார்க்க சொல்லி தெரிந்து பாருங்கள். இதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கன் அழுத்திக்கோங்க. தேங்க்யூ.